friends, welcome to Family Cooking World. Hi friends. Hi friends, இன்னைக்கு சூப்பர் பாஸ்தா செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ பாஸ்தா நிறைய ஷீட்ல கிடைக்குது. அது இந்த டைப் கிடைக்குது, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் கிடைக்குது. எது உங்களுக்கு சூட் ஆகுதோ அதை நீங்க வாங்கிக்கோங்க. இது நாங்க இதை எடுத்துருக்கோம். இப்போ ஒரு பேன்ல தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த டைம்ல இந்த பாஸ்தாவை இதுல போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கிற டைம்ல இதை போடணும் பாஸ்தா. அப்பதான் கொஞ்சம் நல்லா வேகும். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எதுக்கு எண்ணெய் ஊற்றுறேன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. அதோட உப்பு, 1 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இதை அப்படியே போட்டு இது நல்லா ஒரு 10 to 15 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்தோடனே தான் நமக்கு பாஸ்தா சாஃப்டாக இருக்கும். இது வெந்தோடனே நம்ம வடிகட்டி வச்சிடலாம். இப்போ அந்த பேனில் பட்டர் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு 3 பல்லு பூண்டை தட்டி இதில் போட்டுக்கோங்க. வடமிளகாய் ஒரு 2. இது நல்லா பொரிக்கட்டும். இந்த பூண்டும் வடமிளகாயும் அந்த பட்டரும் நல்லா இறங்கணும், நல்லா ஃப்ரை ஆகணும். அது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ அந்த பூண்டு வடமிளகாய் ஃப்ரை ஆயிடுச்சு. அதை ஒரு பிளேட்ல வச்சுக்கலாம். இப்போ அதே பேன்ல மைதா மாவு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மைதா மாவு லேசா ஸ்லோலி நல்லா ஃப்ரை ஆகணும். ரொம்ப கறியிடக்கூடாது. அந்த ஒரு ஃப்ளேவர் வரும் உங்களுக்கு அந்த ஃப்ரை பண்ணும்போது. அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அந்த ஃப்ளேவர் கிடச்சிருச்சு. நல்லா ஸ்மெல் அடிக்குது. இந்த டைமில் பால் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. எவ்வளோ டம்ளர் பால்? 200 ml. இது நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இது கொஞ்சம் கட்டி வரும். இந்த டைமில் இது உடச்சி விட்டுக்கோங்க. இது க்ரீமி பாஸ்தாவும் சொல்லுவாங்க பேர். நம்ம ஹோட்டலுக்கு போனால் அந்த க்ரீமி பாஸ்தா கொடுப்பாங்க இல்லையா, நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது சில கட்டியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நம்ம என்ன மிக்ஸ் பண்ணாலும் சில கட்டியாக வரும். இந்த டைமில் இதை ஆற வச்சு மிக்சியில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். மைதா மாவும் பாலும் நம்ம இது கிண்டி வச்சுருந்தோம் இல்லையா, அது மிக்சியில் போட போகிறோம். ஆறிடுச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மிக்சியில் நேவாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள் நல்லா மழை நேவாக இருக்குது பாருங்கள். இப்போ ஈக்குவலாக இப்போ நம்ம அதை பாஸ்தாவில் போட்டு இதை போட்டோம்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போது பாஸ்தா நல்லா வெந்துருச்சு. இதில் ஒன்று எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம போடும்போது சின்ன சைஸில் இருந்தது, இப்போ கொஞ்சம் பெரிய சைஸ் ஆகிடுச்சு. இதை அமைக்க பார்க்கணும். இதை போட்டு ப்ரெஸ் பண்ணாவே நல்லா பிரிஞ்சு வந்துடணும். இந்த மாதிரி இருந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை நம்ம வடிகட்டிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம பூண்டு வடமிளகாய் வச்சுருந்தோம்லே அந்த பேனில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பாஸ்தா நம்ம வேக வச்சு உப்பு எண்ணெயை போட்டு வேக வச்சு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது இதில் போட்டுக்கோங்க பேனில்.
போட்டுட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூண்டு வரமிளகா வேக வச்ச பாஸ்தா இல்லையா? ஆமாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த மைதா மாவும் பாலும் நம்ம எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் போட்டுருங்க. போட்டுட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பாஸ்தாலே உப்பு போட்டோம், கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்படி வேணும்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி அதில் மிக்சியில் வாஷ் பண்ணி அதுவும் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி க்ரீமியாக வரணும். இப்படி வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த காரத்துக்கு வடமிளகாய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லையா? ஆமாம். அது கூட பெப்பரும் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெப்பரும் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது செஞ்சுட்டு சூடாக சாப்பிட்ருங்க. சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இந்த ஹோட்டலில் போனோம்னா இந்த ஃப்ளேவர் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணுவோம். க்ரீமி பாஸ்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். க்ரீமி பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப யம்மியாக இருக்குது. நம்ம கெஸ்ட்டை கொடுத்து சாப்பிட்டு பார்த்துடலாம். இது உங்கள் ஃபேமிலி குக்கிங் வேர்ல்ட். சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ஃபேமிலி குக்கிங் வேர்ல்ட்.